அண்ட் ஆஃப்டர் பிக் பாஸ் பார்ட்டி எல்லாம் நடக்கும் அப்படிலாம் சொன்னாங்கல்ல, அதுல வந்து வாட்டர் மெலன் பொழந்துடுறேன் ஒண்ணு அப்படின்னு மாதிரி சொன்னீங்கல்ல. அதெல்லாம் டெலிகாஸ்ட் ஆச்சா? ஆமா, நாங்க எதிர்பார்த்துட்டு இருந்தோம். சரி, இப்போ வாட்டர் மெலனோட ஸ்டேட்டஸ் என்ன இருக்கு, திவ்யா அவங்க கிட்ட சிக்கினாங்களா இல்லையா, அப்பதான் என்ன பண்ணாங்க அப்படின்றது மக்கள் கேக்குறாங்க. ஐ தாட் அதெல்லாம் டெலிகாஸ்ட் ஆகாது. இதை வந்து எப்படி ஆயிடுச்சுன்னா, ஒரு பாயிண்ட்ல வந்து லைவ்ல எல்லாம் உட்காந்துட்டு இருந்தாங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் நாங்களே வெறுப்பாயிட்டோம். ஏதாவது 2-3 வைல்ட் கார்டுல மாதிரி எங்க ஆடியன்ஸ் உள்ள விட்டா சம்பவம் பண்ணுவாங்க முன்னாடி அப்படின்னு. சும்மா அவரை ஏதாவது வம்பு ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பாருங்க அப்படின்னு ஒரு பாயிண்ட்ல பவுண்டரிஸ் கிராஸ் பண்ணும்போது நமக்கு என்னப்பா என்ன ராஜா அப்படின்னு இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அவருக்கு சொல்லி புரிய வைக்க முடியல. அவர் ரொம்ப ஒரு யதார்த்தமான ஆளா இருக்கா தெரியல எனக்கு. நம்ம பண்றது இப்போ நமக்கு தெரியும் ஒரு விஷயம் நம்ம பண்றது எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. பட் தெரியல, நான் அவருக்கு என்ன யோசிக்கிறாருன்னு எனக்கு தெரியல. எங்களுக்கு என்ன மாதிரின்னு எனக்கு தெரிஞ்சுக்க முடியல. சரி, ஓகே, அப்போ இந்த மாதிரி டீல் பண்ண ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டு ஒரு மாதிரி இனிமேலேருந்து உனக்கு செய்கை தான் அப்படின்னு அந்த மாதிரி டீல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.